அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா லெட்டர் இ அதுக்கு உண்டான ஷார்ட் சவுண்ட் ஏ அதில் இருக்க வேர்ட்ஸு எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ப ஏ பே ட் பெட். ர் ஏ ரே ட் red. V A V D wed. B A B G beg. L A Le G leg. P A P G peg. ஏ மே men. P ஏ பே pen. T ஏ டே ten. J ஏ ஜே ட் jet. ஏ நே ட் net. ஏ வே ட் wet. தேங்க்யூ ஃபார் ஆல். தொடர்ந்து வரக்கூடிய வீடியோவை பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஒன்ஸ் அகைன் தேங்க்யூ ஃபார் ஆல்.